ஃப்ரெண்ட்ஸ் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம யூடியூப் லோகோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ரெட் கலர் செஞ்சு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இப்போ நம்ம செய்யலாம். இது பாக்ஸ் மாதிரி வரல, அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ செஞ்சது ஒயிட் கலர் ஸ்லைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். பார்க்க யூடியூப் லோகோ மாதிரி இருக்கான்ட்டு எனக்கு தெரியல, ஆனால் என்னால் முடிஞ்சதை நான் ட்ரை பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், யூடியூப் லோகோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னும் நிறைய சேலஞ்சஸ் சொல்லுங்கள், கண்டிப்பாக செய்கிறேன். ஓகே, பாய்.